guys, ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி ரெசிபியோட வந்துட்டோம்ல. ஒரு 1/2 கிலோ கோழியை நல்லா குளிப்பாட்டி அவனுக்கு இப்போ மேக்கப் போட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் தயிர், 1/2 டீஸ்பூன் உப்பு, ஸ்க்ரீனில் தெரிகிற எல்லாத்தையும் நல்லா வறுத்து அரைச்சு பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இவனை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவருக்கு ஊற வச்சிடலாம். நம்ம ராஜு பேட்டா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த சிக்கன் சைஸை பாருங்க. ஒன்று அண்டா சைஸில் இருக்கு, ஒன்று குண்டா சைஸில் இருக்கு. ஊறிக்கிட்டு இருக்க சைக்கிள் கேப்பில் ஒரு 7-8 முந்திரியை சுடு தண்ணி போட்டு ஊற வச்சு கடாயில 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு 2 துண்டு சின்ன பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இந்த ஃபிளேவர்ஸ் நல்லா எண்ணெயில இறங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஃபைனா சாப் பண்ணி எண்ணெயில சேர்த்து அவன் தலை மேல அப்படியே 3 பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன், 1 கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே 1/2 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு, 1 டேபிள் ஸ்பூனுக்கு தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். போட்டு மூடி வைக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போறதுக்கு 5 நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்த்தா வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கும், இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போயிருக்கும். இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சிக்கன் மசாலா அரைச்சு வச்சிருந்த பவுடரை இதுக்குள்ள நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கிலோ சிக்கனுக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த மசாலா பவுடர் தேவைப்படும். 1 டேபிள் ஸ்பூன் ஆல்ரெடி நம்ம சிக்கன்ல போட்டு பரட்டி வச்சிருக்கோம். இப்போ பரட்டி வச்சிருக்கிற சிக்கனை இந்த வெங்காய மிக்சரோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டா இன்னொரு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து லிட்டை போட்டு இப்போ நல்லா சிக்கன் வேகிறதுக்காக மூடி வச்சிடலாம். ஒரு 8 to 10 மினிட்ஸ் கழிச்சு ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு ஓபன் பண்ணி பார்த்தோம்னா திட்வா புயல் அடிச்ச மழை தண்ணி மாதிரி சிக்கன் ஃபுல்லா ஒரே தண்ணியா இருக்கும். நல்லா ஒரு தடவை எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவன் தலை மேல ஊற வச்ச முந்திரிய நல்லா அரைச்சு அதையும் போட்டுட்டு நம்ம வீட்டு ஸ்பைசி பாய்ஸ்க்கு எவ்வளோ காரம் போட்டாலும் பத்தலன்னு வாங்க. அதனால ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளை சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நல்லா கரெக்டா ஒரு 3 to 5 மினிட்ஸ் வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நம்ம மேக்கப் போட்ட தலைவன் மாசா ரெடி ஆயிருவான். இன்னும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி திக்கா வேணும்னா ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். அவன் தலை மேல அப்படியே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் லிட்ட போட்டு மூடி வச்சு அரோமாவை லாக் பண்ணிடலாம். ரிச் அண்ட் கிரீமியா வேணும்னா ஒரு 5 பாதாமையும் நம்ம சேர்த்து போட்டு அரைச்சிருக்கலாம். வெதர் நல்லா நெகட்டிவாக இருக்கும் போது பாசிட்டிவாக நம்ம மனசை வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெப்பர் சிக்கன் கறியை சாப்பிடும் போது மிளகோட காரம் தொண்டையில் இறங்கும் போது மண்டையில் அலாரம் அடிக்கும். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம தக்காளி எதுவும் ஆட் பண்ணல. புளிப்பு வந்து தயிர்ல இருந்து தான் வரும். ஸோ 2 to 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. லாஸ்டா போடுற மிளகு தூள் ஆப்ஷனல் தான். நெய் சோறு, சப்பாத்தி, பரோட்டான்னு இவன் எல்லார் கூடயும் ஜோடி சேர்ந்துருவான். கண்டிப்பா இந்த சிக்கன் ரெசிபியை நீங்களும் உங்க கிச்சன் தியேட்டர்ல ட்ரை பண்ணிட்டு இதை சூப்பர் ஹிட் ஆச்சா இல்லை மொக்க வாங்குச்சான்னு சொல்லுங்க. நன்றி.